காலத்துக்காக காத்துட்டு இருக்கார். தர்மபுத்திரர் ராஜ்யத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு மனசுல எப்பயும் ஒரு குழப்பம். என்னன்னா, இவ்வளவு பெரிய யுத்தம் நடத்தி இவ்வளவு பேர் இந்த யுத்தத்துல நமக்கு தெரிஞ்ச எவ்வளவோ சொந்த பந்தம் குரு இவர்கள் எல்லாம் இந்த யுத்தத்துல போயிட்ட பிறகு நமக்கு ஒரு ராஜ்யம் வந்திருக்கே, இதனால ஏதாவது பாப்பம் வருமோன்னு ஒரு சிந்தனை அவருக்கு. பகவான் கிருஷ்ணன் சொல்றான், கவலைப்படாத, ஒன்னும் வராது உனக்கு. இருந்தாலும் ஒரு மனசுல எவ்வளோ உறுத்தின் இருக்கு. பகவான் சொல்றார், பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்கார், அவரை பார்க்கறதுக்கு நான் போறேன். உத்தராயண புண்ணிய காலம், பீஷ்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாள்ல அவர் ஸ்வச்சந்தமா தன்னுடைய பிராணனை அப்படியே மேல எடுத்துட்டு போய் சிரசில அப்படியே இந்த ஊர்த்வ ரேதஸா அது வழியா போக போறார் மேல. நான் பார்க்க போக போறேன். அத்தகைய பக்தன், ஒரு யோகீஸ்வரர் தன்னுடைய சரீரத்தை விட்டு கிளம்பி போறதை பார்க்கிறதே புண்ணியமா, அந்த புண்ணியத்தை சம்பாதிச்சுக்கிறதுக்காக நான் போக போறேன். தர்மபுத்திரரே நீரும் வருதுன்னா வாரும். தர்மபுத்திரர் கூப்பிட்டு கிருஷ்ணன் போறான். தர்மபுத்திரருக்கு எப்ப பார்த்தாலும் தர்மத்தை கேட்கணும், தர்மத்தை கேட்கணும், தர்மத்தை கேட்கணும்னே ஒரு ஆசை. பீஷ்மர் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க தர்மத்தை சொன்னார். அவர் சொல்லாத தர்மமே கிடையாது. ராஜ தர்மங்களை சொன்னார், மோட்ச தர்மங்களை சொன்னார், ஸ்திரீ தர்மங்களை சொன்னார், பக்தி தர்மங்களை சொன்னார். இப்பொழுது தர்மபுத்திரர் பீஷ்மரை பார்த்து கேட்கிறார், நீர் எல்லா தர்மத்தையும் சொல்லிட்டீரா? ஒரு அப்பா என்ன பண்ணுவான்னா, இந்த சொத்து அங்க இருக்கு, அந்த சொத்து இங்க இருக்குன்னு பிள்ளைட்டு சொல்லிட்டு சில சொத்துக்களை ரகசியமா வச்சுட்டு பிராணன் போற சமயத்துல சொல்லலாம்னு நினைப்பான். அது மாதிரி ஏதாவது சில தர்மங்களை நீர் சொல்லாம இருக்கீரா அப்படிங்கறத கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, கோதர்ம சர்வ தர்மானாம் கிம் ஜபன் முச்சதேர் ஜந்துஹோ கிம் ஏகம் தெய்வத்தம் லோகே. ஒரே ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணணும், எல்லா தெய்வத்தையும் உபாசனை பண்ணின பலன் கிடைக்கணும். ஒரு ஜபம் பண்ணணும், அந்த ஜபத்தை பண்ணினா எல்லா தெய்வத்தினுடைய ஜபத்தை பண்ணின பலனும் கிடைக்கணும். கோதர்மஹா சர்வதர்மா, ஒரே ஒரு தர்மத்தை பண்ணினா எல்லா தர்மத்தையும் அனுஷ்டிச்ச பலன் கிடைக்கணும். இப்படிங்கிறதெல்லாம் அவர் கேள்வி கேட்க, உடனே அம்பு படுக்கையில் இருக்கக்கூடிய பீஷ்மர் பதில் சொல்றான், ஏஷமே சர்வதர்மானாம் தர்மோ அதிகதமோ மதகா யத்பக்தியா புண்டரீகாட்சம் தவைரட்சன் நரசதான்னு சொல்றார். என்ன சொல்றார்னா, புண்டரீகாட்சன் விஷ்ணுக்கு பேரு, தாமரை கண்ணன். ஏஷமே சர்வதர்மானாம், நீ கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒரே ஒரு பதில் சொல்றேன். ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணணும், எல்லா தெய்வத்தையும் பூஜை பண்ணின பலன் கிடைக்கணும். ஒரு ஜபத்தை சொல்லணும், எல்லா ஜபத்தையும் சொன்ன பலன் கிடைக்கணும். ஒரு தர்மத்தை பண்ணணும், எல்லா தர்மத்தையும் சொன்ன பலன் கிடைக்கணும்னா அந்த புண்டரீகாட்சனான நாராயணனே நாம சங்கீர்த்தனத்தினாலே ஆராதனை பண்ணு சதா. அப்படி பண்ணிட்டியானால் நீ எல்லா தர்மமும் பண்ணின பலன் கிடைக்கும்.